வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த லேர்ன் இங்கிலீஷ் இன் தமிழ் யூடியூப் சேனல் மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, ஆங்கில ஆரம்ப பாடத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம பார்க்க வேண்டிய தொடர் என்னென்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ். இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷில் பொதுவாக நம்ம மழை பெய்கிறத எப்படி சொல்கிறதுங்கிறது நமக்கு தெரியாது. மழை பெய்கிறது அப்படிங்கிறது சம்மந்தமான தொடருங்க இது. நீங்கள் இதை தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதனோட பயன் கிடைக்கும். இதை முழுமையாக பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ மழை பெய்கிறதுங்கிறது எப்படிலாம் நம்ம பேசலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். மழை பெய்கிறது அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். அந்த மழை பெய்கிறதுங்கிறது ஒரே வார்த்தை தாங்க. அது வினைச்சொல்லையும் குறிக்கும், பெயர் சொல்லையும் குறிக்கும். அப்போ அதை எப்படி சார் இங்கிலீஷில் சொல்கிறது? பொதுவாக எப்படி மழை பெய்கிறது, இதில் எது சப்ஜெக்ட்? மழை பெய்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஏன்னா மழை பெய்கிறதுங்கிறது சப்ஜெக்ட் அந்த வெர்புக்குள்ளே அடங்கிடுது. ரைட்டா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இங்கிலீஷில் எப்படி சொல்வது? அதாவது சப்ஜெக்ட் வெர்புக்குள்ளே அடங்கி இருந்தால், மழை பெய்கிறதுங்கிறது ஒரு வெர்பு, அதுக்குள்ளே என்ன இருக்குது? அந்த சப்ஜெக்ட் ஆகிய மழை உள்ளே இருக்குது. ரைட்டா? அதனால் நான் தெரிகிறதுக்காக மழை பெய்கிறது அப்படின்னு போட்டிருக்கேன். எது மழை, யார், எது என்ற கேள்விக்கு என்ன பதில் வருகிறதோ அதுதான் என்னது? சப்ஜெக்ட். இதில் எது சார் சப்ஜெக்ட்? மழை தான் சப்ஜெக்ட். எது வெர்பு? மழை பெய்கிறது, அதுதான் வெர்பு. ரைட்டா? இந்த மழை பெய்கிறதுங்கிறது ஆக்ட் அஸ் அ வெர்பாக வர்றதுனால அது எப்படி மாறுதுன்னு பாருங்கள். மழை பெய்து கொண்டு இருக்கிறது, இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மழைங்கிறது என்னது? சப்ஜெக்டுன்னு சொல்லிட்டோம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது வெர்பு வந்து என்னது? மழை பெய்து கொண்டு இருக்கிறது. சார் மழை பெய்து கொண்டு இருக்கிறது நம்ம பொதுவாக சொல்கிறது இல்லையே சார். மழை பெய்து கொண்டு இருக்கிறதுன்னு தான் நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரியுது. ஆனால் இங்கிலீஷில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நான் மழை அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது எப்படி மாறுது பாருங்கள். மழை பெய்கிறதுன்னு சாதாரணமாக மாறிடுது. ரைட்டா? இப்போ சப்ஜெக்ட் என்னவா வரும்? மழை இட்டுன்னு மாறிடுங்க. சப்ஜெக்ட் வெர்புக்குள்ளேயே அடங்கி இருக்கிறதுனால அந்த சப்ஜெக்ட் எப்படி மாறிடுது? இட்டுன்னு மாறிடுது. இப்போ வெர்பு அந்த இட்டுங்கிறது எதை குறிக்குது? மழையை குறிக்குது. அப்போ வினைச்சொல் என்ன சார்? மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இஸ் ரெய்னிங். இருக்கிறதுங்கிறதுக்கு இஸ், மழை பெய்துங்கிறதுக்கு ரெயின், கொண்டுனா ஐஎன்ஜி. இஸ் ரெய்னிங், இட் இஸ் ரெய்னிங். சப்ஜெக்டுக்கு அப்புறம் வெர்பு வந்திருக்கு. இட் இஸ் ரெய்னிங் அப்படி வருது. புரியுதா? இப்படி தான் நம்ம சொல்லணும். ரெயின் இஸ் ரெய்னிங்னு சொல்லக்கூடாது. ரைட்டா? அதுக்காக இந்த விளக்கம். இப்போ அது சம்மந்தமான சில சென்டென்ஸ் எப்படி அமைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? சப்ஜெக்ட் இருக்கும், வெர்பு இருக்கும், அதர்ஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சென்டென்ஸ் என்ன சொல்லுவோம்? மழை போடுதியா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து என்னது? பெரிய மழை பெய்கிறதுங்கிறது தான் போடுதுன்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷ்காரங்க கேட்ஸ் அண்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பொதுவாக யூகேயில் பூனையும் நாய்களும் வீட்டின் கூரையில் மேலே உட்காந்து எப்பயும் இருக்கும். பெரிய மழை வர்ற வரைக்கும், இப்போ சின்ன மழை வந்து அது பாட்டுக்கு படுத்துருக்கும். பெரிய மழை வந்தால் மட்டும்தான் குதித்து ஓடும். அதனால் அந்த வார்த்தை வந்து பெரிய மழை பெய்வதற்கு உதாரணமாக சொல்லப்பட்டுகிறது. இதை கேட்ஸ் அண்ட் டாக்ஸ்னால் பெரிய மழை போடுதுங்கிறதுக்கு கேட்ஸ் அண்ட் டாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதை எப்படி சார் சொல்கிறது அப்படின்னா, இட் இஸ் ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ். எப்படி? கேட்ஸ் எஸ் சேர்ந்துருக்கு, டாக்ஸ்லையும் எஸ் சேர்ந்துருக்கு. இட் இஸ் ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ்ன்னு சொல்லணும். ரைட்டா? பெரிய மழை பெய்கிறது. ரைட்டா? அடுத்து இன்னொரு வாக்கியம். இந்த சென்டென்ஸை பாருங்கள். மழை போடுவதால் நாம் இன்று விளையாட முடியாது. மழை எப்படி பெய்யுது? போடுதியா, நம்மால் விளையாட முடியாது. மழை போடுவதால், ஆளுங்கிற வார்த்தை எதோடு சேர்ந்துருக்கு? அந்த மழை ஃபஸ்ட்டு சென்டென்ஸோடு சேர்ந்துருக்கு. அது ஒரு சென்டென்ஸ். நம்மால் இன்று விளையாட முடியாது, ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது. ரைட்டா? இது எப்படி வரும்? ஃபஸ்ட்டு நம்மால் இன்று விளையாட முடியாது, நம்மால் வி. விளையாட முடியாதுன்னா காண்ட். எப்படி வருது பாருங்கள். வி காண்ட் பிளே டுடே ஆஸ் இட் இஸ் டிப்பிங் டவுன். டிப்பிங் டவுன்னா என்னது? அந்த பக்கம் என்ன சொல்லுவோம்? இட் இஸ் ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்
அப்படின்னு சொன்னோம். ஆனால் டிப்பிங் டவுன்னால் என்னதான் பெரிய மலை அப்படின்னு அர்த்தம். இட் இஸ் டிப்பிங் டவுன். எப்படி சொல்லலாம்? இட் இஸ் டிப்பிங் டவுன்னு சொல்லலாம். அதுவும் பெரிய மழையைத்தான் குறிக்கும். இதையே வேற மாதிரி எப்படி சார் சொல்லலாம்? வேற மாதிரி எப்படி பாருங்க, we can't play today as it is downpouring. ரைட்டா? டவுன் போரிங்னா என்னால் என்னதான் பெரிய மழை தான். எப்படி சொல்லுவோம்? டவுன் போரிங்னால என்னதான் பெரிய மழை தான். பெரிய மழை சக்க போடுதுன்னு சொல்கிறோம்ல, as it is downpouring அப்படின்னு சொல்லலாம். வேற மாதிரி எப்படி சார் சொல்லலாம்? we can't play today as it has been teeming with rain all day. இதுதான் சரியான விளக்கங்க. அது மழை நாள் முழுதும் சேர்த்துக்கிட்டு சக்க போடுதியா அப்படின்னு சொல்லுவோம்ல, we can't play as it has been teeming with rain அப்படின்னு சொல்லுவோம். இது கலோக்கியலாக சொல்கிறது, ஆல் டே. இப்படி வேறு வேறு விதமாக நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ வேற ஒரு இது, இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, அதை எப்படி சார் சொல்லுவீங்க? இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. இப்போ நீங்கள் நம்ம மழை பெய்ய ஆரம்பிக்கும் போதில் என்ன பண்ணோம்? சொட்டு சொட்டா விழுவும் இல்லையா? அதை எப்படி சொல்கிறது இங்கிலீஷில் அப்படின்னா, இந்த மழை பெய்ய ஆரம்பிக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்பிட்டிங்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஸ்பிட்டிங். அப்போ இட் இஸ் ஸ்பிட்டிங் நவ். எப்படி சொல்லலாம்? இட் இஸ் ஸ்பிட்டிங் நவ். ஏன்னா மழைக்கு பதிலாக என்ன தான் போடணும்னு சொல்லியிருக்கேன்? இட்டு தான் போடணும்னு சொல்லியிருக்கேன். இட் இஸ் ஸ்பிட்டிங் நவ். இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரியா? அடுத்து லேசான தூத்தல் தாங்க பெய்ஞ்சிருக்கு, பெய்யுது, அல்லது இது சின்ன சாரலுங்க, சின்ன தூத்தலுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்கிறது? அது எப்படி சொல்கிறதுனா, மழை சாரலாக பெய்கிறது. அந்த சாரலாக பெய்கிறதுங்கிறதுக்கு ஒரு இங்கிலீஷ் வார்த்தை இருக்குங்க. அது என்னென்னா ட்ரிஸ்லிங். ட்ரிஸ்ல்னா சாரல். அப்போ மழைக்கு என்ன பண்ணுவோம்? இட்டு தான் பண்ணுவோம். இட் இஸ் ட்ரிஸ்லிங். எப்படி மாறுது? இட் இஸ் ட்ரிஸ்லிங்னு மாறுது. புரியுதா? இப்படி தாங்க மழை சம்பந்தமான வார்த்தைகள் இதெல்லாம். இப்போ உங்களுக்கு சில எக்ஸசைஸ் கொடுக்க போகிறேன். அதை நீங்களாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டா அடுத்த தொடரில் இதை பற்றி டீட்டெயிலாக விளக்குறேன். நான் மழையில் நனைந்து விட்டாயா கேள்வி கேட்குறோம். ரைட்டா? நனைகிறதுக்கு ட்ரெஞ்ச். ரைட்டா? மழை வருவது போல தெரிகிறது. மழையால் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டுள்ளது. மழை வந்தால் நாம் என்ன செய்வது? ரைட்டா? மழையால், அந்த இடத்துல யாழ்னு வருதுல்ல, டியூ டுன்னு அர்த்தம். ரைட்டா? டியூ டு. தெருக்கள் மழை தண்ணீரால் நிரம்பி வழிகிறது. இந்த 5 சென்டென்ஸையும் எப்படி ஆங்கிலத்தில் மாற்றி எழுதுறதுங்கிற முயற்சி பண்ணுங்கள். அது சரியாக தவறாங்கிறத நான் கமெண்ட் காலத்தில் குறிப்பிடுவதற்கு ரெடியாக இருக்கேன். மேலும் இந்த சேனலின் பயன் உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க விரும்பும் தமிழ் அன்பர்கள் இருந்தால் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நமது சொந்தங்களுக்கு சென்றடைய இந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்கள் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு புதிய தொடரில்.